நிலவோடு பந்தயம் வைத்த ஆமை. நட்சத்திரங்கள் மின்னும், மின்மினி பூச்சிகள் ஒளிரும் ஒரு அமைதியான காற்றுல டோபி என்ற ஒரு சின்ன ஆமை வாழ்ந்து வந்தது. டோபி வேகமாகவும் இல்லை, பலமாகவும் இல்லை. ஆனா அதுகிட்ட ஒரு விசேஷமான விஷயம் இருந்துச்சு, ஒரு பெரிய கனவு. ஒவ்வொரு ராத்திரியும் டோபி நிலாவை பார்த்து முணுமுணுக்கும், ஒரு நாள் நான் உன்னோட பந்தயம் வைப்பேன் நிலாவே. அப்ப நிலாவும் வானத்துல இருந்து அதுக்கு சிரிச்ச மாதிரி இருக்கும். டோபி இத முயல் கிட்டையும் அந்த கிட்டையும் சொன்னப்போ அவங்க சிரிச்சாங்க. நிலா வானத்துல இருக்கு, சின்ன ஆமையே. ஆனா டோபி சும்மா சிரிச்சு, எனக்கு தெரியும்னு சொல்லுச்சு, ஆனாலும் நான் முயற்சி பண்ணுவேன். அன்னைக்கு ராத்திரி நட்சத்திரங்க நிறைஞ்ச வானத்துக்கு கீழே டோபி அந்த மலை மேல தன்னோட பயணத்தை தொடங்குச்சு. அடி மேல அடி வச்சு, மெதுவா நிதானமா. மேலே இருந்த நிலா ஒளிய தூரத்திக்கிட்டு போச்சு. காத்து மெதுவா வீச்சு. ராத்திரி இன்னும் குளிராச்சு. ஆனா டோபி நிக்கவே இல்லை. அதனுடைய கால்கள் சோர்ந்து போனப்ப சூட் அதோட மனசு சொல்லிச்சு, தொடர்ந்து போ. மலையோட உச்சியில டோபி பிரகாசமா ஜொலிச்ச நிலாவை பார்த்துச்சு. அது இன்னும் தூரத்துல தான் இருந்துச்சு, ஆனா கொஞ்சம் பக்கத்துல வந்த மாதிரி ஒரு உணர்வு. நிலா மின்னுச்சு, கிட்டத்த கண்ண சிமிட்டுற மாதிரி. டோபி பந்தயத்துல ஜெயிக்கல, ஆனா அது ஒரு விசேஷமான விஷயத்தை கத்துக்கிச்சு. மெதுவான அடிகள் கூட உங்க கனவை நோக்கி சூட்டிட்டு போவோம். டோபி நட்சத்திரங்களுக்கு கீழே சுருண்டு படுத்துக்கிச்சு. அதோட ஓடு நிலா வெளிச்சத்துல கதகதப்பா இருந்துச்சு. அது சிரிச்சுக்கிட்டே முணுமுணுத்துச்சு, குட் நைட் நிலாவே. நிலாவும் மென்மையா பிரகாசிச்சது. குட் நைட் சின்ன கனவு காண்பவனே அப்படின்னு சொல்ற மாதிரி. இன்னும் நிறைய கதைகள் விரைவில் வரும். இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.